ஹரே கிருஷ்ணா. வணக்கம் டிவோட்டீஸ். இன்னைக்கு இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18ஆம் வகுப்பிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு சாப்டர் 5 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரேயரோடு ஸ்டார்ட் பண்ணலாம். நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஸ்சாத்திய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாவாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌரபக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நான் ரீகேப் ஆஃப் சாப்டர் 4 முதல்ல சொல்கிறேன். ஓகே, ஆத்மா கடவுள் இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிற உறவை பற்றி திவ்ய ஞானமான ஆன்மீக அறிவு ஒருவனை தூய்மைப்படுத்தி முக்தி அளிக்கக்கூடியதாகும். ஓகே, சுயநலமற்ற பக்தி செயலின், அதாவது சுயநலமற்ற பக்தி செயலின் கர்மயோகம் அதனோட பலனே இந்த உன்னத அறிவு. கீதையின் புராதன வரலாறு யுகந்தோறும் ஜட உலகில் தோன்றுவதற்கு காரணமும் முக்கியத்துவமும் மற்றும் தன்னை உணர்ந்த குருவை அணுகுவதன் மூலம் அத்தியாவசிய தேவை ஆகியவற்றை பகவான் விளக்கினார். இது நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு சாப்டர் 5ஓட ஒரு முன்னோட்டம் சொல்றேன். வெளிப்புறத்தில் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டு இருப்பினும் உட்புறம் அவற்றின் பலன்களை துறந்து வாழும் பக்குவ அறிவுடைய மனிதன் திவ்யஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? வெளிப்புறத்துல எல்லா செயல்களும் பண்றோம். இப்போ அன்னைக்கு சமைக்கிறோம், சாப்பிட்றோம், நிறைய துணி வாங்கி போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டு துணி வாங்கி போட்டுக்கிறோம், எல்லாம் பண்றோம். இதெல்லாம் வெளிப்புறத்துல மெட்டீரியல் வேர்ல்டில் நம்ம லீவ் பண்ணியானோம். அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிடுவோம். ஆனா அது உள்புறம் நம்ம மனசுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் துறக்கணும். அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட்ங்கிற பாயிண்ட் தான் இது நான் சொல்றதுக்கு எப்போதுமே வச்சுக்குவோம் அதை. அந்த மாதிரி எல்லாத்தையும் திறந்துட்டு உள்ளுக்குள்ள இருந்தாக்கா அந்த மாதிரி இருந்தா நெருப்பினால் தூய்மைப்படுத்தி திவ்ய ஞானம்ங்கிறது நெருப்பினால தூய்மைப்படுத்தி அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை எல்லாம் தானாவே வந்துடும். அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அறிவு யோகா பாதையை பற்றி முன்னாடி சொல்லியிருக்கோம். அதுல என்ன துரத்தல் அல்லது சன்னியாசம் என்ற கருத்துக்களே அதோட கலந்துக்கோங்க. கர்மயோகத்தின் பாதையும் அதே ஞானத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த வழியில் 2 பாதைகளும் ஒரே இடத்திற்கு இட்டு செல்கின்றன. மேலும் செயல் மற்றும் புரிதலை பெறுதல் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கியது என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். ஓகே, எப்படி இருக்கணும்னா தாமரையிலே தண்ணீர் போல நம்ம இருக்கணும். எப்படி தாமரை இலை தண்ணியில இருக்கு, ஆனா தண்ணியில இருந்தா அது மேலாத ஏதாவது ஒரு சொட்டு தண்ணி அது இலை வழியா உள்ள போக முடியுமா? அதே இதில் வேற ஏதாவது இலையை போட்டு பாருங்க, அந்த இலையெல்லாம் அப்படியே சுருங்கி நான் மாதிரி ஆகிடும் அப்படியே தண்ணி பட்டா. ஆனால் அந்த மாதிரி நம்ம லைஃப்ல எப்படி லீட் பண்ணணும், நம்ம லைஃப்பை தாமரை இலை தண்ணீர் போல லீடு பண்ணும். அதாவது நமக்கு கொடுத்துருக்க கடமை. இப்போ ஆச்சு, இப்போ போய் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும், மத்தியானம் லஞ்ச் பண்ணணும், டின்னர் பண்ணணும், எல்லாம் பண்ணுங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. அதில் அவள் நல்லா இருக்குன்னு சொல்கிறாளா, என்ன நீ பண்ணுறதை நீ சின்சியராக நீ பண்ணு. புலன்களை கட்டுப்படுத்தணும். இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் தாமரை இலை தண்ணீர் போல இந்த சாப்டரில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. இதை நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு உடம்பு 9 கதவுகளை கொண்ட நகரம். 9 கேட்ஸ் இருக்கு. 2 காது, 2 நாசி துவாரம், 2 கண்கள், வாய், வாசன வாய், பால் உறுப்பு. ஓகே, இந்த நகரத்துக்கு குறிக்கோள் என்ன? இந்த நகரம் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் இருந்து எதுக்கு குறிக்கோள் என்ன? நமக்கு என்ன சொல்லியிருக்கார் பகவான் கிருஷ்ணா? என்ன சொல்றார்? கர்மயோகா, கர்ம சந்நியாச யோகா பண்ணுன்னு நம்மள சொல்லவே இல்லை அவர் கிருஷ்ணன். அவளை என்ன சொல்றார்? நீ உன் கடமையை செய். நீ கிரகஸ்தனா இருந்துட்டு வீட்டுல இருந்துட்டே நீ பண்ணு. நீ சன்னியாசியா போய் காட்டுல உட்காந்து தான் பண்ணணும்னு நம்ம சொல்லவே இல்லை. கிருஷ்ணர் ஆஸ்கிங் கர்ம யோகா, நாட் கர்ம யோகா, கர்ம சந்நியாச யோகா. இஸ் ஆஸ்கிங் நம்மள கர்ம யோகா தான் பண்ண சொல்றார். கர்ம சந்நியாச யோகா பண்ணுன்னு அவர் சொல்லவே இல்லை. ஓகே, நம்மை கர்மயோகத்தை பின்பற்ற சொல்கிறார். அதாவது கர்மயோகா பக்தி தொண்டில் கர்ம சந்நியாச யோகாவே இல்லை. பக்தி தொண்டில் கர்ம யோகா தான் பண்ண சொல்ற, கர்ம சந்நியாச யோகா பண்ணுன்னு சொல்லலை. ஓகேயா? ஸோ இது நம்ம ஸ்லைட்ஸ்க்கு போகலாம். இது இஸ்கான் டேட்டி, இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் டேட்டி. ஹரே கிருஷ்ணன்.
கர்மயோகம் படிக்க போகிறோம், கிருஷ்ண உணர்வின் செயல். ஸோ இந்த சாப்டருடைய அத்தியாயம் 5 சுருக்கம். சந்நியாசம் அல்லது கர்மயோகம் என்பதை தெரிந்து கொள்ளணும். கர்மயோகம் சந்நியாசத்தை விட சிறந்தது. நிஷ்காம கர்மாங்கிறது பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. பகவான் கிருஷ்ணர் மீது கவனம் திரும்புவதன் மூலம் விமோச்சனம் கிடைக்கிறது. என்ன இந்த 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 சாப்டர்ல இதெல்லாம் படிக்க போறோம். எஸ்மா கமலா மாதாஜி 5.1 படிங்க. ஓகே. அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யச்ரேய ஏதயோரேகம் தன்மே ப்ரூஹி சுநிஷ்சிதம். அர்ஜுனோவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி அஸ்ரேய ஏதையோரேகம் தன்மே ப்ரூஹி சுநிஷ்டிதம். அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை தொடக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்தீர்கள். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீர்களாக. இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றாரு, அர்ஜுனன் நீ முதல்ல செயலை திறந்து அப்படி செயலை திறக்கணும் அப்படிங்கிறார். அப்புறம் பக்தியோட செயலையும் ஆச்சு. அப்படி எப்படி பண்ண முடியும்? செயல் கடமையை செய்யணும்னா வீட்டில் ஃபிசிக்கல் மெட்டீரியல் வேலை பௌத்திக உலகத்தில் எல்லாம் பண்ணணும். அது எல்லாத்தையும் திறந்துடும். பக்தியோட செயலாற்றணும். முதல்ல செயலை திறந்துட்டு எப்படி பக்தியோட செயலாற்ற முடியும்? இதுல எது நன்மை தருவதுங்கிறது இங்க எனக்கு சொல்லுங்க அப்படிங்க. பகவத்கீதையில் இந்த அத்தியாயத்தின் வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டில் செயலாற்றுவதே சிறந்தது என்கிறார் பகவான். வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டு எளிதானது. ஏனெனில் இயற்கையிலேயே திவ்யமான இது ஒருவரை விளைவுகளிலிருந்து விடுவிக்கிறது. ஓகேயா? இதுல அர்ஜுனனுடைய தவறான புரிதல். அவர் சொல்லி கொடுக்கறதுல அவன் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ற. அவன் என்ன தவறா புரிஞ்சுட்டு இருக்கான்? வெறும் மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. 2வது அத்தியாயம் ஸ்லோகம். அதுல கிருஷ்ணரால் விவரிக்கப்பட்ட ஆன்மா பற்றிய அறிவு. அப்புறம் இதெல்லாம் 2வது சாப்டர்ல இந்த மாதிரி எல்லாம் வருது. பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டது. பல நோக்கு செயல்களால் ஆத்மாவின் சிக்கல், பக்தி சேவையின் மூலம் சிக்கலில் இருந்து விலகும் செயல்முறையை விளக்குகிறார். இதெல்லாம் 2nd சாப்டர்ல படித்தோம். 3rd சாப்டர்ல கிருஷ்ண உணர்வில் செயல் ஒரு நபருக்கு ஆற்ற வேண்டிய கடமை எதுவும் இல்லை, அதுவும் படித்தோம். இப்போ 4th சாப்டர்ல ஸ்லோகம் 33 தான் இம்பார்ட்டன்ட். ஒரு நிமிஷம். 33 அனைத்து வகையான தியாகங்களும் ஆகங்களும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவதில் பலனை துரத்தல் உச்சம் அடைகின்றன. 4வது அத்தியாயத்தின் கடைசி ஸ்லோகம் கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனனை எழுந்து யுத்தம் புரிய கூறுகிறார். இதனால் அர்ஜுனன் சிறிது குழம்பினான். துறப்பதா அல்லது செயலாற்றுவதா? அவனுக்கு என்ன செயல்? அவனோட கடமை அவன் சத்தியம், அவனோட குல தர்மத்துறையை அவன் ஃபைட் பண்ணணும். அர்ஜுனா, நீ எழுந்து ஃபைட் பண்ணு அப்படிங்கிறார். அதனால அவர் செயலை தொடர்ந்து பண்ணுங்கிறார். ஒன்று துறக்கணுமா இல்லைன்னா செயலாற்றுவதா, என்ன பண்ணணும் அப்படின்னு குழம்பி நிற்கிறான். ஓகே, எஸ்மா 5.2 படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச சந்நியாசः கர்மயோகஸ்ச நிஹ்ரேயஸகரா உபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார், செயலை துறத்தல் பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். செயலை துறந்தாலும் ஓகே, பக்தியோட செயல்படுதல், பக்தியோட செயலும் படுங்கோ, எப்படி பண்ணாலும் முக்திக்கு ஏற்றதான். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். செயலை கம்ப்ளீட்டா திறந்து விடுறதை விட நீ பக்தி தொண்டில் செயல்படு. ஓகே, அதுதான். ஸோ அவரோட கேட்குற சந்தேகத்தை நீக்குகிறது. அதுக்கு ஆன்சர் கிடைச்சிட்டு எது பண்ணட்டும், துறவு பண்ணணுமா பக்தியோட செயல்படுன்னு சொல்றீங்களே, எது செயலை துறக்கிறது பண்ணாக்க அப்ப எப்படி பக்திக்கு மறுபடியும் வர முடியும்? பக்தியும் செயலையும் சேர்த்து பண்ணலாமா? பக்தி பண்ணலாம், பக்தி பண்ணிச்சு செயலை திறந்துருங்கிறது. அப்ப திறந்துட்டாக்க எப்படி பக்தியோட செயல்படுறது? 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ நான் பக்தியோட செயல்படுதுன்னு இப்போ அவனுக்கு கரெக்டாக ஆன்சர் கொடுத்துட்டேன். ஓகே, அவனோட சந்தேகத்துக்கு ஆன்சர் கொடுத்துட்டு புலனுகர்ச்சியை தேடும் பல நோக்கு செயல்களில் பௌதீக பந்தத்தின் காரணமாகும் உடல் சௌகரியத்தின் தரத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடன் செய்யக்கூடிய செயல்களில் ஒருவன் ஈடுபட்டிருக்கும் வரை அவன் பல்வேறு வகையான உடல்களை மாற்றுவதும் அதனால் பௌதீக பந்தத்தை நீடித்துக் கொள்வதும் உறுதியாகும். கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் இதற்கு பக்குவமான செயல் மாயாவாத பள்ளியை சார்ந்த சன்னியாசியின் இதாகும். ஓகே, இது வேண்டாம் நமக்கு.
அதனால வந்து நம்ம ம், செயலை செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். ஓகே. இது வந்து கர்ம நடவடிக்கை காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. மன்னர் நிர்கா வந்து பலனளிக்கும் பல தானங்களை செஞ்சார். ஆனால் ஒரு தவறு இருந்து 2 பிராமணர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டது. மறுபிறப்பில் பல்லியாக பல காலம் கிணற்றில் வாழ்ந்தார். துவாரகா அருகில் கிருஷ்ணர் நிர்காவுக்கு முக்தி அளித்தார். நிர்கா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். எனவே யார் ஒருவர் ஒரு எதிர்பார்ப்புமின்றி பக்தி சேவை செய்கிறாரோ அத்தகைய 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 சேவையே உன்னதமான சேவை. மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வார்கள். ஓகே. இது நிர்கா கதை. இது ரொம்ப ஒரு மாதிரி குழந்தைகளுக்கெல்லாமும் நிறைய பிடிக்கும். பெரியவாளுக்கெல்லாமும் தெரியும்னு நினைக்கிறேன் இந்த கதை. அவர் என்ன பண்ணார்னாக்கா, அந்த நிர்காங்கிறவர் பிராமணர்களுக்கெல்லாம் ஒரு மாடு கொடுத்தார். அது முதல்ல முதல் வகுப்பு பிரம்மாவிற்கு ஒரு மாடு கொடுத்தார். அது மந்தையில் அலைஞ்சிருந்தது. அதை பார்க்காம இவர் என்ன பண்ணார், அந்த மாடை எடுத்து இன்னொரு பிராமணனுக்கு கொடுத்துட்டார். இந்த பசுவை வேற பிராமணருக்கு கொடுத்து விட்டேன், பசுவின் முந்தி அதனால முதல்ல வந்து கொடுத்தேன் இல்லையா, அவர் வந்து இந்த பசுவை எடுத்து பார்க்கத்தோடனே அந்த முதல் பிராமணன், பிரம்மா இல்லை பிராமணன், முதல் பிராமணன் வந்து பசுவை வந்து என்னோடது தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதும் 2 பேருக்கும் அவளுக்குள்ள சண்டை விட்டுது. அவரோட சண்டையை வந்து தீர்த்து வைக்கிறது அவர்கள். அப்புறம் இவரை வந்து பார்க்குறா. அப்போ பசுவுக்கு இதுக்காக நான் உனக்கு 1 லட்சம் மாடு வேணாலும் தந்துருந்தேன்ப்பா அப்படின்னு அந்த பிராமணனை வேண்டிட்டார். ஏன்னா பிராமணனுக்கு ஒன்று கொடுத்துட்டு அதை வாங்கிக்க கூடாது இல்லையா. அப்புறமா அது தப்பு பண்ணிவிட்டோமேன்ட்டு அவர் அதுக்கு பதிலாக நான் உனக்கு 1 லட்சம் மாடு தந்துருந்தேன், அவங்க கொடுத்தது தானே அந்த பிராமணனுக்கு சொல்கிறான். ஸோ அதனால வந்து அறியாமல் செய்த குற்றத்திற்காக தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோங்கோ அப்படின்னு அந்த பிராமணன். ஆனால் அந்த பிராமணன் எதுவுமே ஒன்றுமே ஏற்றுக்க மாட்டேன்ட்டார். இந்த விவகாரம் தீர்க்கப்படாமல் இருந்தது. சிறிது நேரத்துக்கு பிறகு அப்புறமா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவர் செத்து போயிட்டார். அப்புறம் யமராஜாவின் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்டேன். முதலில் செய்ய வரும்போது உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு, என் பாவங்களின் முடிவுகளை அனுபவிக்கவும் எல்லாம் என் புனிதமான செயல்களின் முடிவுகளை அனுபவிக்கும். நான் பண்ண பாவத்தையும் அனுபவிக்கணும், என்னுடைய நான் பண்ண நல்ல காரியத்துக்கு முடிவுகளையும் நான் அனுபவிக்கணும், புனிதமான செயல்கள். ஸோ அதனால வந்து எனக்கு பள்ளி உரிமம் கொடுத்துட்டார். ஸோ அதனால பள்ளி உரிமம் எடுத்துன்னு இந்த மாதிரி பண்ணினேன். ஓகே. அதனால அப்புறம் ஒரு நாளைக்கு செலஸ்டியல் விமானத்தில் ஏசினார். இறைவன்ட்டு பிரார்த்தனை பண்ண அது அவரை சொர்க்கத்திற்கு அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து அவர் அந்த இதில் எடுத்துன்னு போய் புஷ்ப விமானத்தில் சொர்க்கத்துக்கு எடுத்துன்னு போனார். அங்கே போனதும் கிருஷ்ணர் வந்து அவர்கிட்ட எல்லாம் சொல்லி இந்த பிரம்மாவின் சொத்தை திருடுவதால் ஏற்படும் ஆபத்துக்களை குறித்து அறிவினார். இறுதியார் பகவான் தமது அரண்மனைக்கு போறார். அரசே, ஒரு நாள் சம்பா, பிரத்யும்னா, கோரு, பானு, கடா மற்றும் யது வம்சத்தின் பிற சிறுவர்கள் விளையாட ஒரு சிறிய காட்டுக்கு சென்றார்கள். நீண்ட நேரம் விளையாடிய பிறகு அவர்கள் தாகமாகிவிட்டார்கள். அவர்கள் தண்ணீரை தேடிய போது உலர்ந்த கிணற்றிலே பார்த்தபோது ஒரு விசித்திரமான உயிரினத்தை கண்டார்கள். அதை பார்த்த உடனே அதில் வலையை போல இது மாதிரி இருக்கு, மலை மாதிரி உள்ள உட்காந்துருக்கு. அந்த பள்ளியை பார்த்துட்டு அவள்லாம் ஆச்சரியப்பட்டான். அதை என்னடா பண்றதுன்னு அதுலேருந்து அதுக்கு கயிறை போட்டு கட்டி அந்த பள்ளியை பிடிச்சி இழுக்கணும்னு பார்க்குறான். அதை பண்ண முடியல அவரால். அவள் கிருஷ்ணர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு உயிரினம் உள்ள இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் ஆச்சரியமா அவர்கிட்ட உற்சாகமா சொன்னான். அதனால கிருஷ்ணர் அங்கிருந்து தாமரை கண்ணனான உச்ச இறைவன் கிணற்றுக்குள் சென்று பள்ளியை பார்த்தார். அவர் என்ன பண்ணார், தனது இடது கையால் அதை பள்ளியை அப்படியே தூக்கினார். தூக்கி அதை தொட்ட உடனே என்ன ஆச்சு, அந்த பள்ளி அந்த பள்ளியோட வடிவத்தை விட்டு பரலோகத்தில் வசிப்பவரின் உருவத்தை ஏற்றுக்கொண்டது. அவர் நிறம் உருகிய தங்கம் போல் அழகாக இருந்தது. மேலும் அவர் புனிதமான ஆபரணங்கள், உடைகள் மற்றும் மாலைகளால் அறிஞப்பட்டார். கிருஷ்ணா பிரபு நிலைமையை புரிந்து கொண்டார். அது பொதுவாக மக்களுக்கு தெரிவிக்க அவர் பின்மாறு விசாரித்தார். அதிர்ஷ்டசாலி, நீங்கள் யார்? உங்கள் இந்த வடிவத்தை யார் கொடுத்தார்கள்? நீங்கள் உயர்ந்த தேவதையாக இருக்க வேண்டும் என்று கடந்த நிலைக்கு நீங்கள் இந்த நிலைக்கு கொண்டு வரப்பட்டீர்களா? நல்ல ஆத்மா, அத்தகைய தலைவிதிக்கு நீங்கள் தகுதியற்றவர் என்று தெரிகிறது. உங்களை பற்றி நாங்கள் அதிக ஆர்வமாக உள்ளோம். எனவே தயவு செய்து உங்களை பற்றி எங்களுக்கு தெரிவிப்போம் என்றார். இது எங்களுக்கு சொல்ல சரியான நேரமும் இடம் நீங்கள் நினைத்தால். உடனே என்ன பண்ண சுகதேவா, ஒரு நிமிஷம், சுகதேவா கோசம் சொல்றேன். கிருஷ்ணாவிட அவ கேட்டோன்னே அது வடிவங்கள் வரம்பற்றவை. ராஜா சூரியனை போல திகைப்பூட்டும் அவரது தலைக்கவச்சம் மாதவாண்டவருக்கு வழங்கி பின்வது. மன்னர் நர்கா கூறினார், நான் நர்கா என்று அழைக்கப்படும் ஒரு ராஜா இகுவாக்குவின் மகன். அப்புறம் தான் இந்த கதை இருந்திருக்கு. ஓகேயா? அவர் எப்படி அந்த மாதிரி பள்ளியா மாறினாங்கிறதுக்காக உங்களுக்கு படிச்சுக்க. அதாவது நம்ம பண்ண கர்ம நடவடிக்கைகள் காரணமாக அந்த மாதிரி ஆயிட்டார். அவர் பள்ளியா போனார். யமதர்மராஜா அவருக்கு அந்த இது கொடுத்தார். ஓகே.
எஸ்மா 5.3 படிங்க. ज्ञेयः स नित्यसन्न्यासी यो न द्वेष्टि न काङ्क्षति निर्द्वन्द्वो हि महाबाहो सुखं बन्धात् प्रमुच्यते. नित्य सन्यासी यो न द्वेष्टि न कांक्षति निर्द्वन्द्वो हि மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்சியதே. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளின் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோர் பௌதிக பந்தங்களில் எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். ஓகே, அந்த மாதிரி எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு இருக்கணும். எவன் நிரந்தரமான சன்னியாசன விருப்பு அற்றம், அவன் பண்ற செயல்களில் விருப்பு எல்லாம் இருக்கக்கூடாது. அவன் தான் நிரந்தர சன்னியாசி. அதனால அர்ஜுனா, இருமைகளிலிருந்து விடுபட்ட அத்தைக்கு ஒரு பௌதிக பந்தத்தில் அவெல்லாம் ஈஸியாக இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து டிட்டாச் ஆக முடியும், அடைஞ்சு முக்தி அடைய முடியும். ஓகே, கிருஷ்ண உறவில் முழுமையாக உள்ளவன் எப்போதும் சன்னியாசி ஆவான். ஞானம் குணத்திலும் அளவிலும் சரியாக இருப்பதால் அது பக்குவமானதாகும். ரெண்டுமே ஞானமும் இருக்கணும், ஞானமும் இருக்கும், பக்குவமும் இருக்கணும். அதுவும் இருந்ததுனாக்கா அவன் நிச்சயமா சன்னியாசி ஆகும். ஓகே, இது ஹரிதாஸ் தாக்கூர் இடைவிடாத. ஹரிதாஸ் தாக்கூர்ங்கிறது ஒரு முசல்மான். அவர் எப்போதும் உட்காந்துட்டு கிருஷ்ண பக்தர். அவர் தீவிர பியூர் டிவோட்டி ஆஃப் கிருஷ்ணா. ஒரு நாளைக்கு எத்தனையோ லட்சம் அவர் நாம ஜபம் சொல்லிகிட்டே இருப்பார், நாமகரணம் பண்ணிகிட்டே தான் இருப்பார். அவர் அவரை ஒரு ஒரு வேசியாஸ்தி அவரை எப்படியாவது மயக்கி அவர் அந்த இதை தவத்தை கழிச்சு அவர் அதுலேருந்து திருப்பி விட்டுறணும் அப்படின்னு பார்த்தா, அவள் பண்ண அவள் பண்ணுறதுக்கு இவர் ஒன்றுமே அதுக்காக இதுங்கவே இல்லை. அவர் உட்காந்து அவர் அப்படியே பார்த்துட்டு அவளை மாற்றி விட்டுட்டார். கடைசியில் அவளை கிருஷ்ண பக்தி மார்க்கத்தில் மாற்றி விட்டு, அவர் வேசியாக இருந்தவோ அவள் கிருஷ்ண பக்தராகி கிருஷ்ணா கான்சியஸில் அந்த இதில் வந்துட்டாவோ. ஓகே, ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கணும். அதாவது எல்லாரையும் நமக்கு மாற்றி விடுறதுக்கு தான் நமக்கு யாராவது நம்மளை மாற்ற விடுறதுக்கு பார்த்தா அதுக்கு நம்ம படிஞ்சு கொடுக்கக்கூடாது. அதுதான் பியூர் பக்தின்னு பேர். ஓகே, எஸ்மா 5.10 படிங்க. ब्रह्मण्याध्याय कर्माणि संगं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रम् इवाम्बस्य. பற்றின்மை தனது கடமைகளை செய்து பலன்களை என்ன படிக்கவில்லையா? பிரம்மன் யாத்தாய கர்மாணி சங்கம் ஜக்த்வா கரோதியக லிப்யதேன ச பாபேன பத்ம பத்ரம் இவாம்பசா. பற்றின்மை தனது கடமைகளை செய்து பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரைகளில் எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை. அந்த தாமரையில் அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் இது, அது மேலே தண்ணி எப்படி படாமல் இருக்கிறது இல்லையோ அது போல அவர் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஓகே, பிரம்மணி இந்த சாப்டர்ல பிரம்மன் வந்திருக்கு இல்லையா? பிரம்மணி என்றால் கிருஷ்ண உணர்வில் என்றும் என்று பொருள். கிருஷ்ண உணர்வில் என்று பொருள். முக்குணங்களில் மொத்த கலவை பிரதான என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்துல பிரதான உணர்வுலயே வருஷ பிரம்மன் யாதாய கர்மா ஓகே, பிரதான என அழைக்கப்படுகிறது. இவ்வுலகில் இருப்பவை அனைத்தும் பிரம்மனின் புற தோற்றங்கள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. மேலும் விளைவுகள் வெவ்வேறு விதத்தில் தோன்றியுள்ள போதிலும் அவை காரணத்திலிருந்து வேறுபடாதவை, பரபிரம்மனான கிருஷ்ணருடன் தொடர்புடையதே என்றும் அதனால் அனைத்தும் அவருக்கு மட்டுமே சொந்தமானவை என்றும் ஈஷோபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. நீரிலேயே இருந்தாலும் தாமரை இலை நனையாமல் இருப்பது போல கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்படும் உடலும் பாவ விளைவுகளின் கலங்களிலிருந்து அப்பாற்பட்டதாகும். ஓகே, பிரம்மனினா எது? கிருஷ்ண உணர்வில் அப்படின்னு. ஓகே, கிருஷ்ண உணர்வில் இருக்கவெல்லாம் இப்படி இருக்கணும். தாமரை இலை தண்ணீர் போல நம்ம இருக்கணும். தாமரை இலை மாதிரி இருக்கணும். தாமரை இலையில நீர் ஒட்டாமல் இருக்கு, அது மாதிரி நம்ம கிட்டக்கு எதுவுமே திண்டப்படாது. அந்த மாதிரி நம்ம பக்தி செய்யணும். ஸோ எப்படி இந்த அந்த தாமரை இலை போல செய்யறதுக்கு என்னென்ன பண்ணோம்? முதல்ல உன்னோட கடமையை செய், உங்களுடைய. ரெண்டாவது பலனை எதிர்பார்க்காதே, புலன் கட்டுப்பாடு. இந்த 3 பாயிண்ட்டும் இருந்ததுன்னா நம்ம தாமரை இலை மாதிரி நம்ம வாழ முடியும். இது ஸ்ரீலா பிரபுபாதா எல்லாருக்கும்
இது கொடுக்குறார், ஜபமாலை கொடுத்து எல்லாரும் சாண்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். Yes. The humble sages, by virtue of true knowledge, see with equal vision and a learned and gentle Brahmana, a cow, an elephant, a dog, and a dog eater outcast. இதெல்லாம் வந்து அவர் சம பார்வையில தான் பார்ப்பார். யாரு? நல்லா படித்து அறிந்த அறிஞர்கள். ஓகே, இப்போ இதுக்கு நான் தமிழில் படிக்கிறேன், அவங்க பாருங்க, அப்போ புரியும். இவருக்கு வந்து இவர் நல்லா படித்து அறிந்த அறிஞர். அவர் வந்து மற்றவாள் யாரை பார்த்தாலும், ஒரு யானையை பார்த்தாலும், ஒரு பூனையை பார்த்தாலும், ஒரு நாயை பார்த்தாலும், ஒரு இன்னொரு மனுஷனை பார்த்தாலும், ஒரு யானை பாகனை பார்த்தா, யாரை பார்த்தாலும் அவருக்கு மாடு, யாரை பார்த்தாலும் அவருக்கு மரியாதை தான் கொடுக்க சொல்லும். ஏன்னா சோலோட சேர்ந்து சூப்பர் சோலும் கூடவே இருக்காது. ஆத்மாவோட நம்ம ஒவ்வொரு இதயத்துலேயும் ஆத்மாவும் இருக்குது, ஆத்மாவோட பரமாத்மாவும் இருந்து நம்ம பண்ணுற ஆக்ஷன்லாம் பார்த்துட்டு நமக்கு கைட் பண்ணிட்டு தான் இருக்கார். சரியா? அதனால இந்த மாடுனாக்கா மாடுக்கு வந்து அதனோட ஆத்மா, சொந்த ஆத்மா, மாட்டோட ஆத்மா இருக்கு, கூடவே பரமாத்மாவும் இருக்கார். ஸோ எல்லாரோட உடம்புலையும் பரமாத்மா இருக்கிறதுனால, அதனால கடவுள் எல்லார்கிட்டையும் இருக்காங்கிறதுனால எல்லாரையும் சம நோக்கில் பார்க்குறார். ஓகே, எஸ்மா. 5.18 படிங்க. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகே ச பண்டிதாஹ சமதர்ஷினஹ. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனி சைவ சிவபாகே ச பண்டிதாக சமதர்ஷினக. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மையான ஞானத்தின் வாய் சாரி அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்கள் உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றார்கள். ஓகே, அவ வந்து உயிரின் வேறுபாடுகளையும் ஜாதி வேறுபாடுகளையும் கிருஷ்ண பக்தன் காண்பது இல்லை. கிருஷ்ணருடைய பக்தன் வந்து அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. பிராமணனும் சமூக ரீதியில் பிராமணனும் கீழ் ஜாதியினரும் வேறுபட்டவர்கள். உயிரின ரீதியில் நாய், பசு, யானை ஆகியவை வேறுபட்டவை. ஆனால் உடலில் இது போன்ற வேற்றுமைகள் கற்றறிந்த ஆன்மீகவாதியின் கண்ணோட்டத்தில் அர்த்தமற்றவை. இந்த மாதிரி பிரித்து பார்க்கறதுக்கு அவளுக்கு தெரியாது ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம். ஏன்னாக்க பரமனுடன் அவர்களுக்குள்ள உறவால் இது சாத்தியமாயிருது. அவள்லாம் தேர் ஆல் பியூர் டிவோட்டீஸ் ஆஃப் பரமாத்மா இல்லையா? அந்த கிருஷ்ண பகவானுக்கு அவர் வந்து எல்லாரோடைய இதயத்திலையும் இருக்காரே, அதனால யாரையுமே அவர் மட்டமாக ட்ரீட் பண்ண மாட்டார். எல்லாரையும் சம நோக்கில் பார்ப்பார். சமதர்ஷனக அப்படின்னாக்க எல்லோரையும் சம நோக்கில் பார்க்கறது. ஓகே, பரமனுடன் அவர்களுக்குள்ள உறவால் இது சாத்தியமாகிறது. ஏனெனில் பரம புருஷர் அனைவரின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றுள்ளார். இந்த ஞானமே உண்மையான ஞானம். இந்த மாதிரி இருக்கிறவா தான் அவள் தான் உண்மையான ஞானம் தெரிஞ்சவா. ஓகே, அடக்கமுள்ள பண்டிதர்கள்லாம் உண்மையான ஞானம் உண்டு அவளுக்கு. எஸ்மா. 5.22 படிங்க. ஓகே. ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போக துக்கயோனய ஏவதே ஆத்யந்தவந்தஹ கௌந்தேய ந தேஷு ரமதே புதஹ. ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போக துக்கயோனய ஏவதே அத்யந்தவந்த கௌந்தேய ந தேஷு ரமதே புதஹ. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. அறிவுடையோன் அந்த இதில் ஏன் பங்கு கொள்றதில்லை? பிகாஸ் அவன் ஜடப்புலன்கள் அவனுடைய பௌதிக உலகத்துல நம்ம கனெக்டடாக இருக்கிறதுனால தான் இன்ப துன்பங்கள்லாம் வருது. இப்போ என்ன, ஒரு வீடு வாங்கணும் நம்ம ஆசைப்படுறோம், எல்லாத்துக்கும் மெட்டீரியல், அந்த வீடு வாங்க முடியலன்னா காசு இல்லைன்னாக்க ஃபீல் பண்ணுறோம், துன்பம் வந்துடுது. அப்புறம் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சாப்பாடுறதுக்கு வழி இல்லைன்னா எத்தனையோ பேர் சண்டை போட்டுருக்கா. சாப்பாடு இல்லைனாக்கா வீட்டில் இன்பம் இருக்கும், அதே சமயத்தில் துன்பம், சண்டை வரும். சமாதானமாக இருக்க முடியாது வீட்டில். என்ன இப்போ பார்த்தாலும் சோறு இல்லை, தண்ணி இல்லைங்கிறியே அப்படின்னு அந்த மாதிரி சொல்லுவாள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெரியவாளுக்கு சொல்லி குழந்தைகளுக்கெல்லாம் அதில் நான் கேட்டது நடக்க மாட்டேங்குதுன்னு கோச்சின்னு உட்காந்துருக்கோம். இன்பம் துன்பம் அதுகளுக்கும் மாறி மாறி வரும். அதெல்லாம் காரணம் என்னன்னா, பிகாஸ் ஆஃப் த ஜடப்புலன்களின் தொடர்பால். இந்த நம்ம ஐம்புலன்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு தெரிஞ்சதுனாக்க இந்த மாதிரி இதெல்லாம் வரவே வராது. அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை.
புத்தியோட நம்ம பகவான் நம்மளோட இருக்கார், நம்ம பகவான் எல்லாரோடத்துலயும் இருக்கார், நம்ம இதெல்லாம் பண்ணினா தான் நமக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்னு புத்தி இருக்கிறவா அந்த மாதிரி இதெல்லாம் பங்கு அந்த மாதிரி பண்ண மாட்டான். ஓகே. இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. இது மாதிரி இப்போ இன்னைக்கு வந்து நம்ம நினைச்சது நடந்துருச்சுனாக்கா ஒரே சந்தோஷமாயிடும். இது நினைச்சது நடக்கலைன்னா வருத்தமா இருக்கும். இதெல்லாம் வந்து பேலன்ஸ்டா இருக்கணும்னாக்க நீ அறிவுடையவனா இருந்துட்டு இந்த ஞானத்தோட இருக்கிறவங்க அறிவுடையவன் வந்து, அதாவது அறிவுடையவன்னா என்ன புத்தி புத்தி அப்படி சொல்லல. அதாவது எல்லாத்தையும் இந்த கடமை தொடர்ந்து படித்தறிந்த கற்ற அறிஞர்கள் அப்படி வச்சுக்கோங்களேன். அவள்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன இதுக்கெல்லாம் மகிழ்வது அடைவதில்லை. ஓகே. 22 இல்லையா? ஓகே. பௌதீக புலன்களின் தொடர்பால் உண்டாகும் பௌதீக புலனின்பங்கள் தற்காலிகமானது. ஏனெனில் உடலே தற்காலிகமானது தானே. இந்த உடல் வந்து தற்காலிகம் தானே. எஸ். 23 படிங்க. ஓகே. शक्नोति हैवयः शोधुं प्राक् शरीर विमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं स युक्तः स सुखी नरः. शक्नोति हैवयः सोढुं प्राक् शरीर विमोचनात् कामक्रोधोद्भवं वेगं ச யுக்தः ச சுகீனரக. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை அவர் பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இதெல்லாம் கட்டுப்படுத்த முடிஞ்சாக அவன் நல்ல நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். அவன் சாகணுமே, அவன் இந்த உலகத்திலேயே இன்பம் தருமே எல்லாமே அவனுக்கு சகஜமா போயிடும். அவனுக்கு இந்த உலகத்திலேயே அவன் மகிழ்ச்சியா இருக்க முடியும். என்ன அது ஜட ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும், காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தணும். இதெல்லாம் பண்ணினாலே இங்கே அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். ஓகே. தன்னுணர்வு பாதையில் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் பௌதீக புலன்களில் உந்துதல்களை கட்டுப்படுத்துதல் அவசியமா முயல வேண்டும். ட்ரை பண்ணணும். நமக்கு எல்லாருக்குமே கோபம் வராமல் இருக்காது. அந்த கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், நம்மளா ஒரு வழி தேடி பிடிச்சின்னு அந்த மாதிரி பண்ணணும். நம்மளாதான் என்ன கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும், காமத்தையும் கட்டுப்படுத்தணும். இதுலேயும் ஆசை வந்து இது காமம்னா இது மாத்திரம் இல்லை, செக்ஸுக்கு மாத்திரம் காமம், எல்லாத்துலேயுமே இது ஆசை, அந்த மாதிரி வாங்கணும்னு ஆசை, இந்த மாதிரி ஆசை, எல்லா விதமான காமங்களையும் நம்ம ஒழிச்சிடணும். மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்கணும், ஒரே அடியாக ஒழிக்க முடியாது. என்ன பேச்சின் உந்துதல், கோபத்தின் உந்துதல், மனதின் உந்துதல், வயிற்றில் உந்துதல், பால் உறுப்பின் உந்துதல், நாக்கின் உந்துதல் என்பன பல்வேறு உந்துதல்கள் உள்ளன. இத்தனை டைப் ஆஃப் உந்துதல் இருக்கு. இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதில் உந்துதல்களை கட்டுப்படுத்துபவர் கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். யாரு கோஸ்வாமின்னு சொல்றோம் தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் கண்ட்ரோல், இந்த உந்துதல் எல்லாம் கட்டுப்படுத்துவார். யாரெல்லாம்? பேச்சின் உந்துதல், கோபத்தின் உந்துதல், மனதின் உந்துதல், வயிற்றின் உந்துதல், பால் உறுப்பின் உந்துதல், நாக்கின் உந்துதல் என பல்வேறு, நான் 6 கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய இருக்கு பல்வேறு உந்துதல்கள் உள்ள. இதெல்லாத்தையும் கட்டுப்படுத்தி புலன்களையும் கட்டுப்படுத்தி மனதின் உந்துதல்களையும் கட்டுப்படுத்துவது தான் கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறான். ஓகே. யார் கோஸ்வாமின்னாக்க, எங்கேயாவது கோஸ்வாமின்னு பேர் பார்த்தாலும் யார் கோஸ்வாமின்னா எதுக்காக கோஸ்வாமி போட்டுக்கான்னு இப்போ உங்களுக்கு உந்துதல்களையே கண்ட்ரோல் பண்ண பேர் தான் கோஸ்வாமிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஓகே. இவர்கள் புலன்களின் உந்துதல்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டு பூரண கட்டுப்பாட்டுடன் கூடிய வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஆசையையும் கோபத்தையும் அடக்க பெரும் முயற்சி செய்ய வேண்டியது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணா ஒரு ஆன்மீகவாதி ஆகணும்னா இதெல்லாம் உந்துதல் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். எஸ்மா. 29. भोक्तारं यज्ञतपसां सर्वलोकमहेश्वरं सुकृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमृच्छति. போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்தி ருச்சதி. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். அவன் வந்து ஜட துயரிலிருந்து அமைதி அடைகிறான். ஓகே. மாயாசக்தியின் பிடியில் சிக்கியுள்ள அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும்
பௌதீக உலகில் அமைதியை தேடுகிறார்கள். ஆனால் பகவத்கீதையின் இந்த பிரிவில் கூறப்பட்டிருக்கும் அமைதிக்கான வழி என்ன? இந்த ஸ்லோகம் பேரு பீஸ் ஃபார்முலா ஸ்லோகம்னே பேர் இருக்கு. அதனால்தான் அமைதிக்கான வழி என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. மிகச்சிறந்த வழி இதுவே. கர்மயோகம் என்று அறியப்படும் இந்த 5ஆம் அத்தியாயம் கிருஷ்ண உணர்வின் பயிற்சிக்கு விவரமாகும். கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யும் போது தானாகவே அஷ்டாங்க யோக முறையும் பயிற்சி செய்யப்படுகிறது. நமக்கு தெரியாதையே கிருஷ்ண உணர்வு இதை பிராக்டிஸ் பண்ணும்போது அஷ்டாங்க யோகமும் சேர்ந்தே அதாவது அஷ்டாங்க யோகம்னா என்ன? யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகாரா, தாரணா, தியான, சமாதி அப்படின்னு படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருக்கு. முதல்ல யம, அப்புறம் நியம, ஆசன, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியான, அப்புறம் தான் சமாதி. ஓகே, என்னும் படிப்படியான வழிகளில் முன்னேற்றம் அடையப்படுகிறது. பக்தியே வாழ்வின் மிக உன்னதமான பக்குவ நிலையாகும். ஒரே நிமிஷம், இந்த போக்தாராம் ஸ்லோகத்துக்கு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தேன். ஒரே நிமிஷம், எக்ஸ்பிளனேஷன் ஐ மீன் மீனிங் சொல்லிடுறேன். வேர்டு பை வேர்டு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்லோகம் இல்லையா? 5th சாப்டர்ல 29. ஒரே செகண்ட். எஸ், போக்தாராம் அப்படின்னாக்க அனுபவிப்பவன். ஓகே, யக்ஞ யாகங்கள், தபசாம் தவங்கள், சர்வலோக எல்லா லோகங்களும் அங்குள்ள தேவர்களும், மகா ஈஸ்வரம் உயர் அதிகாரி. ஈஸ்வரம்னா அதிகாரி, மகா ஈஸ்வரம்னா உயர் அதிகாரி. சுகிருதம் உற்ற நண்பன், சர்வ எல்லா, பூதானாம் உயிர்வாழிகள், பூதானாம்னா பூதம் இல்லை உயிர்வாழிகள், பூதானாம் உயிர்வாழிகள், ஞாத்வா என்று அறிந்து, மாம்னா என்னை பகவான் கிருஷ்ணரை, சாந்திம் உலக துன்பங்களிலிருந்து விடுதலை, துச்சதி அடைகிறான். துச்சதினா அடைகிறான். நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பேன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழ்களின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றி முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துயரத்திலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். ஓகே, இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எஸ், முக்தாரம் எங்கே தவசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதம், அதை பற்றி கொஞ்சம் பிரித்து எழுதி கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ படிச்சதுதான். எஸ், இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. இந்த அத்தியாயத்தினோட சுத்தம் சன்னியாசா அல்லது கர்மயோகா பார்த்தோம் 5.1ல, கர்மயோகா சன்னியாசா 5.2லேருந்து 6 வரைக்கும். நிஷ்காம கர்மா, கர்மா பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது 5.7லேருந்து 16. கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துதல் மூலம் விடுதலை அடையலாம். ஓகே, நமக்கு தர்மத்தின் 4 தூண்கள் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். தர்மத்துக்கு என்ன 4 தூண்கள்? கருணை, சத்தியம், தவம், தூய்மை. இது 4ம் இருக்கணும் தர்மத்துக்கு. சந்நியாசம் அல்லது கர்மயோகம் எதை கொள்வது? கர்மயோகம் சன்னியாசத்தை விட சிறந்தது. நிஷ்காம கர்மா பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. பகவான் கிருஷ்ணர் மீது கவனம் திரும்புவதன் மூலம் விமோச்சனம். ஓகே, இதில் காணாத ஓகே, ராவணன் கும்பகர்ணன் சாகாவரம் வேண்டி விரதம் இருக்கிறார் கடுமையாக. இரண்யாக்ஷா தமையன் பிரம்மாவை நோக்கி தபஸ் இருக்கிறார். சிசுபாலன் தண்டவர்த்தன், உங்களால் படைக்கப்பட்ட ஏதாலும் எனக்கு சாவு வரக்கூடாது அப்படிங்கிறார். அசுரர் யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது அப்படி ஒத்தொத்தரும் ஒன்னொன்றுக்கு இதெல்லாம் சொல்கிறான். ஓகே, இந்த 18th சாப்டருக்காக அது சாரி 18th சாப்டர், இந்த 5th சாப்டர் இதெல்லாம் மாட்டேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் அன்மியூட் பண்ணுறேன். 3 டைம்ஸ் ஸ்டாண்ட் பண்ணிட்டு கிளாஸை முடிச்சுக்கலாம்.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Hare Krishna. Hare Hare Rama, Rama. Ram Hare Rama, Krishna, Hare Hare. Krishna, Hare Rama, Rama Rama, Hare Hare. Thank you, devotees.